देखंतु एटा गोटे तमिलनाडुर मोबाइल दुकान। आम ओडिया पिला दुईटी एठाकू चोरी करिया को जाइचंती। दुकान रो दुई गोटी ताला ऑलरेडी भांगी देइचंती, आउ गोटे ताला भांगिया को चेष्टा करुचंती। एई अवस्था रे पुलिस आसी तांको धरि नैची। சென்ட்ரலா இருக்கிற கடி தூக்கி தூக்கி பார்த்து போட்டு அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்க்குறானே. அது ரெண்டு மதியம் வாங்கிக்கலாமா? ஒன்று ஓப்போ சார்ஜ் போட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக சார்ஜிங் லைட்டு ஆகும். அந்த மோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா கேபிள் கட் ஆகிருக்கு. அது மட்டும் கனெக்ட் ஃபேஸ் கரெக்டாக ஜூம் பண்ண முடியாது. அது மெயின் ரோட்டில் அப்புறம் மண்டலில் பெருசு யாருமே பண்ணாங்க. வரும்போது பார்த்துக்கலாம்.